வெல்கம் டு ஜனதா இன்ஃபோ. இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் பட்டை, லவங்கம், சோம்பு, சீரகம், மிளகு எல்லாம் நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் அதில் 2 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆனதும் இப்போ பிரியாணிக்கு தேவையான வெங்காயம் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நமக்கு காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது பிரியாணிக்கு தேவையான கொத்தமல்லி, புதினா நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியோட அளவு குறைச்சிக்கோங்க. ஏன்னா தக்காளி நிறைய ஆட் பண்ணால் புளிப்பு வாசனை வந்துடும் பிரியாணியில். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த கிரேவியில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தயிர் எவ்வளோ வேணுமோ நம்ம அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம பிரியாணிக்கு தேவையான மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் இது நல்லா வதக்கி விடணும். இந்த மசாலாவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதக்கி விடணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கழுவி வச்சுருக்கிற சிக்கன் இதில் ஆட் பண்ணி சிக்கன் ஃபுல்லாக மசாலா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சிக்கன் நல்லா ஒரு 90% அளவுக்கு நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தண்ணி வெளியே வரும். இப்போ சிக்கன் 90% வெந்ததுக்கப்புறம் நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி இதை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 7 டம்ளர் அரிசி எடுக்க போகிறேன். ஸோ அதனால் நான் 13 டம்ளர் தண்ணி இதில் ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசி இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி அரிசி நல்லா கொதித்து வந்ததும் நம்ம மேலே பிளேட் மூடி தம் போட்டுடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு பிரியாணி நல்லா வந்திருக்கு. ஸோ சுவையான டேஸ்டியான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி ஃபாலோ பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.